தேசகத்தில் இனிக்கின்ற தெல்லமுதே மாணிக்க வாசகனே ஆனந்த வடிவான மாதவனே மசகந்த நீதிருவாய் மலர்ந்த தமிழ் மாமரை ஆசகன்ற அனுபவம் நான் அனுபவிக்க அருளுதி கல்வழிக்கு உட்புறனாய் கரணமெல்லாம் கடந்து நின்று பெருவழிக்கு நெடுங்காலம் பித்தாயி திரிகின்று குருவெளிக்க நின்றுளன கோதரணி கலந்தலனி குருவெளிக்க மறைவுகளும் உயர்வாதாவூர்மணியே குருவண்ட பெருமறையன் உலகமெல்லாம் புகழ்கின்ற திருவண்ட பகுதி என்னும் திருவகவல் வாய்மலர்ந்த குறியன்றைய பெருந்தவரும் கூறுகின்ற கோவேனி இது என்ற தனியகவல் என்னவென கியம்புதியே தேடுகின்ற ஆனந்த சிற்சபையில் சின்மயமாய் ஆடுகின்ற சேவடிக்கு ஆடுகின்ற ஆரமுதே நடுகின்ற வாதாவோ நாயகனே நாயகியோ வாடுகின்ற வாட்டமெல்லாம் வந்தொரு கால் மாற்றுறியோ சேமமிகு திருவாதோ தேவன் என்று உலகு புகழ் மமணிய நீ உரைத்த வாசகத்தை எண்ணுதொரும் காமமிகு காதலன் தன் கலவிதனை கருதுகின்ற யமமும் கற்புடையால் எங்கனும் வெய்துவதே வங்கலந்த மாணிக்க வாசகனின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால் கரும்பு சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து செலுங்கழுமி தீஞ்சுவை கலந்து உன் கலந்து உயிர் கலந்து ஓட்டாமல் இனிப்பதுவே வன்மொழி செய்மாணிக்க வாசகனின் வாசகத்தை ஒரு மொழியை என்னையும் உன்னுடையனையும் ஒன்று விட்டு தன்மொழிய வெண்ணிலி நீ சாதகமென் சஞ்சலமேன் உள்மொழியை விரும்பியல் கூறுவதென் கூறுதியோ பெண் சுமந்த பால பெருமான் ஒரு மாமேன் என் சுமந்த சேவகன் போல் எய்தியதும் வைகை நதி மண் சுமந்து நின்றது மோர் மாறன் திறம்படியான் உன் சுமந்து கொண்டதும் நின் பொருட்டன்றோ புண்ணியனி வாட்டமில்ல மாணிக்க வாசகனின் வாசகத்தை கேட்டபொழுது அங்கிருந்த கீழ்பறவை ஜாதிகளும் வேட்டமுறும் பொல்லா விலங்குகளும் மெய்ஞான நடமுறும் எண்ணிங்கு நானடைகள் வியப்பன்றோ சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம நம சிவாய அழகர சிவனே அண்ணாமலையே போற்றி போற்றி பிறவாத அன்பு வேண்டும் பின் வேண்டுகிறார் பிறவாமை வேண்டும் மீண்டும் பிறப்பு உண்டு உண்மை என்றும் மறவாமை வேண்டும் இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து வாடி அளவா உன் அடியின் துயிலிருக்க என்றார் கற்றவர் விழுங்கும் கற்பக கண்ணி தரையில கருணை மக்கள்